நல்ல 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 மிச்சம் நல்ல வெரி குட் வெரி குட் நல்ல 24 மணி நேரம் போனை குத்தி குத்தியே நில்லு கட்ட நாசி மாலை கொள்து காமரே நீக்க வாக்க பாரு அங்கெல்லாம் முடுப்புகளை கழட்டி போட்டு காமரியில் கொஞ்சம் வெளிசாக்கி 24 மணி நேரம் போனை குத்தி கொத்திக்காம கொஞ்சம் மனுஷம்மா இல்லைடா வெளியுள்ளத பாரேடா வெளியிருக்கு பாரேடா காமரே கொஞ்சம் வெளிசாக்கேடா மோடேனொண்டோடிச்சா எவ்வளோ சென்னாலும் விலங்குகள் உணவலுக்கு எவ்வளோ பார்த்தாலும் கால் வெளியே போட்டு குத்தி குத்தி வச்சுக்க போகிற பணியை வர வச்சுக்க போகிற பணியை வர பேசி வேலைடா உணவலை பார்த்தி வெரி குட் வெரி குட் எங்களுக்கு சொல்லி வாப்பா நல்லா போன் பார்க்கறது பழகினா நியூஸும் அதுவும் இதுவும் தேவையில்லாதும் தேவையானது எல்லாத்தையுமே பார்க்க இருந்து கொண்டு விபத்தில் ஃபோன் பார்த்து நிற்க எனக்கு பசிக்குது நீ பசியன்னு சொல்லி எனக்கு சொல்லி தருவாரா பசியன்னு சரினாங்க பேத்து உமக்கு சொல்லி பசியன்னு சொல்லி உமக்கு சொல்லி தருவாரு உமா மங்கன்னு ஃபோனை குத்தி குத்தி ஏற்றி வந்து யூடியூப் சேனல் சொல்லி பார்த்து நிற்கிறோமா உமா இந்த ஃபோனோடு உண்மை பார்க்குறேன்னு சொன்னோன்னே ஃபோனை எனக்கு கைக்கு தந்தேன் இப்போவாலும் நல்ல எண்ணம் வந்தது நான் அங்கே வைக்கேன் ஃபோனை கைக்கு தந்த பேசையில் வைக்கிறதுக்கு இல்லைடா அப்படின்ட்டு அது டிக்டாக் அக்கௌண்ட் ஒன்று சமைச்சிட்டா எனக்கு